இப்போ நீங்கள் பார்க்குறது மாநாடு ரீமேக்கு, போடாதீங்க பாக்கு, குடிங்க மில்க் ஷேக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பேக்கு. இல்லை வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா வாங்கி தரேன் கேக்குன்னு சொன்னேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எந்த கடைக்கு போகலாம்? ஈஸ்வரமுத்தி, நம்ம சீக்கிரம் பிளேஸ் வந்துடுறா. நம்ம அங்கே வந்து பேசிக்கலாம். ஏதாவது சூப்பராக ஒரு கடையாக இருந்துச்சுன்னு சொல்கிறா, அங்கே போய் சாப்பிடுவோம். பக்கத்தில் சந்திரசேகர் புதுசாக ஒரு கடை போட்டிருக்காருடா. புதுசாவா? சாப்பாடு நல்லா இருக்குமாடா? ஒருக்கா மட்டும் சாப்பாடு வாயில் வச்சுப்பாரு, மிரண்டு போயிடுவேன். ஒரு தோசை 1000ரூவான்னு சொல்லுவாங்களா? இல்லைடா, சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஏன், நீ சாப்பிட்டு பார்த்தியா? இல்லை, கேள்விப்பட்டேன். என்னமோ சொல்கிற, சாப்பிட்டு பார்த்துருவோம். இதான் நீ சொன்ன கடையா? தீஞ்சு போன வடை மாதிரி இருக்குது. டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர்ன்பா. வா உள்ளே போகலாம். டிரைவர், டேய் அது சர்வர்டா. சாரிடா சர்வர். சார் உங்கள் ஆர்டர் என்ன? எங்கே யாரையும் காணோம். டேய் ஏதாவது சொல்கிறா? இல்லைடா, யாரோ ஆர்டர்னு சொல்கிறாரே, அதான் பார்த்தேன். ஆர்டர்னா என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாரா? எங்களுக்கு 4 தோசை வித் கட்டி சட்னி, சாப்பிட்டா உலகத்தையும் மறக்கிற மாதிரி இருக்கணும். ஏய் சும்மா இருக்க மாட்டியா? போய் 4 தோசை எடுத்துகிட்டு வாப்பா. லூஸாக இருப்பாங்களோ, ஊசி போனோம் உங்களை விட. சாப்பாடில் வச்சுட்டாடா. கனவா? டேய் நம்ம சீக்கிரம் பிளேஸுக்கு வாடா. டேய் எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் நல்லா விட்டாலும் சொல்கிறா, சாப்பிட்டு வருவோம். பக்கத்தில் சந்திரசேகர் புதுசாக கடை போட்டிருக்காரா. டேய் நீ அந்த கடையை சொன்ன மாதிரி என் கனவுல ஞாபகம் வந்துச்சுடா. அந்த ஹோட்டல் வேண்டாம், நம்ம வேறு கடைக்கு போவோம். டிரைவர், டேய் அது சர்வர்டா. சாரிடா சர்வர். அண்ணா ஒரு 4 இட்லி கொடுங்களேன். ஞாம் ஞாம் ஞாம். இதில் பால் டாயில் கலந்துட்டாங்கடா. என்னடா நடக்குதுங்க? ஒருவேளை இதுக்கெல்லாம் காரணம் ஹோட்டல் சாப்பாடு தானோ? சரி நம்ம சுருதிக்கு ஃபோன் போடுவோம். அண்ணா 4 பரோட்டா பார்சல் அனுப்புங்க. சரி நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். சார் இருந்தாங்க சார் உங்கள் பார்சல். சார் பில் சார் ஆன்லைனில் பே பண்ணிட்டேன்பா. ஓ ஓகே சார், தேங்க்யூ. முஞ்ச கலவருக்குள்ள ஆரம்பிச்சிட்டான். என்ன இந்த நாள் அடிக்கடி ரிப்பீட் ஆகுது? ஒருவேளை ஹோட்டலில் 4 ஆர்டர் பண்ணுறனால தான் நாக்க பிடுங்குற மாதிரி வாந்தி எடுக்கிறோமா? இந்த ரவுண்டு அம்மா வீட்டில் போய் சாப்பிடுவோம். வழி ஓடிங்க அப்படிங்கிச்சு. அட போங்க. இதுக்கு எப்போதான் உண்டு? ஆமாம் வீடியோ முன்னாடி கேக் தருவீங்க. கேக் இஸ் ஃபார் நேம் சேக்கு.